Hello viewers, welcome back to Ram Birds Farm YouTube channel. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் குவாரண்டைன் சொல்லக்கூடிய தனிமைப்படுத்துதல் முறை. அதாவது புதுசா வாங்கக்கூடிய பறவையை தனிமைப்படுத்துதல் முறை. இதுதான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் நியூ இயர்க்கான ஒரு சின்ன கிவ் அவே. இந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து சதீஷ் ஃப்ரம் பல்லாவரம் சென்னை, ரெண்டாவது மகேஷ், அவர் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, தேர்ட் பார்த்திங்கன்னா சந்தியான்றவங்க, இவங்க கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. இந்த கமெண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து இவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம். ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறவங்க. இப்போ குவாரண்டைன்னு சொல்லக்கூடிய தனிமைப்படுத்துதல் முறை இது எதுக்காக பண்ணுறோம்? நம்ம வாங்கக்கூடிய எந்த ஒரு பறவையாக இருக்கட்டும், அதாவது பட்ஜெஸ்ன்னு சொல்லக்கூடிய லவ் பேர்ட்ஸாக இருக்கட்டும், காக்டெயில், ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ், இப்படி சன்கான்யூர், இப்படி எந்த ஒரு பறவையாக இருக்கட்டும், இந்த பறவையை நம்ம புதுசாக ஏதாவது ஒரு மார்க்கெட்டில் இல்லை ப்ரீடர்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது நம்ம வந்து வாங்கிட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து ஒரு செட்டப்பில் நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. நம்ம செட்டப் ஒரு ஏவியரி மாதிரி இல்லை சின்ன ஃபார்ம் மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இந்த ஃபார்மில் வந்து நம்ம புதுசாக வாங்குற பேர்டை எடுத்த உடனே கொண்டு வந்து விட்டுறக்கூடாது. ஏன் வந்து புதுசாக வாங்குற பேர்ட்ஸை வந்து தனிமைப்படுத்தணும்னா, நம்ம வாங்கக்கூடிய பேர்ட்ஸ் நம்ம கண்ணுக்கு பார்க்கும்போது அது ஹெல்த்தியாக தெரியும். ஆனால் வந்து அது உடம்புல சில இன்ஃபெக்ஷன் ஏதாவது கேரி அவுட் பண்ணி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதனால தான் நம்ம தனிமைப்படுத்தணும். இந்த தனிமை எப்படி படுத்தணும்னா, இந்த பறவை வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூம்க்கும் அந்த ரூம்க்கும் சம்மந்தம் இருக்கக்கூடாது. நான் எப்படி தனிமைப்படுத்தி வச்சிருக்கேன்னா, மொட்டை மாடியில் வந்து ஃபார்ம் வச்சிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸை வந்து தனிமைப்படுத்துறதுக்காக வச்சிருப்பேன். அதாவது நம்ம வச்சிருக்கக்கூடிய பழைய பேர்ட்ஸோட ரூமுக்கும் இந்த புது பேர்டோட ரூமுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு கண் பார்வை மூலமாகவும், அப்படி இல்லைன்னா இதோட டஸ்ட் மூலயமாவும், அப்படி இல்லைன்னா இதோட பாத்ரூமோட இது மூலயமாவும் நிறைய டிசீஸ் வந்து பரவறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த ஒரு காரணத்துக்காக நாம புதுசாக வாங்கக்கூடிய பேர்ட்ஸை வந்து தனிமைப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த தனிமைப்படுத்தும் போது நம்ம பேர்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஃபீடிங் கப்பு, ஃபீடிங் வாட்டர் பால் இதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் கூடாது. இந்த தனிமைப்படுத்துதல் எத்தனை நாள் வந்து தனிமைப்படுத்தி வச்சிருக்கணும்? 30லேருந்து 60 நாள் வந்து தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த 30 இல்லை 60 நாள் காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனோ, அப்படி இல்லை அந்த பேர்ட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இன்டர்னல் இன்ஃபெக்ஷன் இது வெளியே வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து வெளியே இருந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸை வந்து கேரி அவுட் பண்ணி வரது இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே, இப்போ குவாரண்டைன்னு சொல்லக்கூடிய தனிமைப்படுத்துதல் ப்ராசஸ் அப்போ என்னென்னலாம் நான் பண்ணுவேன், ஏன்னா இப்போ நான் ஷேர் பண்ணுறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேஸ்க்கு வந்து இந்த விரல் மஞ்சள் இருக்குல்ல, இந்த விரல் மஞ்சளை இழைச்சி தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் போகும். 1 வீக் போனதுக்கப்புறம் துளசி, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி தழை வந்து நான் வச்சிருவேன். இந்த துளசியும் கற்பூரவள்ளியும் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் இப்போ சொல்கிறேன். துளசி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஜீரண சக்தியை வந்து தூண்டி ஜீரணத்தை வந்து நல்லா உண்டு பண்ணுது. அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி பார்த்தீங்கன்னா அதோட ரெஸ்பிரேட்டரியில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கு, அப்படி இல்லைன்னா மூச்சு விட முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் வந்து போக்குறதுக்காக நாம் வந்து கற்பூரவள்ளி தழை கொடுக்கலாம். அதாவது டிசீஸ் வரதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இதெல்லாம் ப்ரிவென்ஷனாக கொடுக்கலாம். அதாவது நம்ம நேச்சுரலாக கொடுக்கறது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. அப்புறம் ஒரு 3 வாரம் போட்டோம். 3 வாரம் போனதுக்கப்புறம் வேப்பங்கொழுந்து கொடுங்க. வேப்பங்கொழுந்து எதுக்குன்னா, வயிற்றுல இருக்கக்கூடிய புழு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த புழு வந்து வெளியே கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இந்த வேப்பங்கொழுந்து கொடுக்கும்போது. அதுக்கப்புறம் 4வது வாரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பாயில்ட் அண்ட் கூல் நீம் வாட்டர் என்னக்கூடிய இந்த வேப்பலையை வந்து கொதிக்க வச்சு அதை வந்து நல்லா ஆற வச்சு இது ஒரு ஸ்ப்ரேயரில் பண்ணி பேர்ட்ஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணுவேன். அப்போ பேர்ட்ஸ் மேலே இருக்கக்கூடிய மைட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மைட்ஸ் வந்து இறந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்படி வந்து நாம் வந்து இந்த பேர்ட்ஸை வந்து டெய்லி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி செக் பண்ணும்போது அதோட பாத்ரூம் இதெல்லாம் வந்து செக் பண்ணணும். ஏன்னா பாத்ரூமில் தான் வந்து பேர்ட்ஸ்க்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அது வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா பாத்ரூமில் சீட்ஸ் இருக்கா, இந்த மாதிரி அதில் பிளட் மாதிரி ஏதாவது வருதா, அப்படி இல்லைன்னா அதோட பாத்ரூமில் வந்து ஃபவுல் ஸ்மெல் ஏதாவது வருதா, இந்த மாதிரிலாம் வேரியஸ் இதை வந்து நம்ம வந்து நோட் பண்ணணும். அப்புறம் அந்த பறவை வந்து ஃபுட்டு நல்லா எடுக்குதா, அப்புறம் தண்ணி நிறைய குடிக்குதா இல்லை நல்லா குடிக்குதா, இதெல்லாம் வந்து நிறைய செக் பண்ணி நோட் பண்ணணும். அப்படி எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னா ஒரு 30 இல்லை 60 நாளில் வந்து அந்த பறவையை வந்து நம்ம ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய செட்டப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த பறவைகளோடைய விட்டுடலாம். ஏன் சொல்கிறேன்னா, எனக்கும் நடந்திருக்கு, என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இது நடந்திருக்கு.
ஏன்னா ஃபவுல் பிளேன்னு சொல்லக்கூடிய நம்ம கிட்ட ப்ரீட் ஆகுது அந்த மாதிரி பொறாம குணம் பிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கிட்ட ஏன் ப்ரீட் ஆகுதுன்ட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது இன்ஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய பேர்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி குவாரண்டைன் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்குன்னே எனக்கு தெரியாது. தெரியாம நான் என்ன பண்ணிட்டேன்னா எடுத்த உடனே பேர்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து என்னோட செட்டப்ல விட்டுட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆச்சுன்னா ஒன் டைம் வந்து இந்த மாதிரி நான் எடுத்த பேர்டோட இன்ஃபெக்ஷன் வந்து நான் ஆல்ரெடி வச்சிருக்கக்கூடிய பேர்ட்ஸ்க்குலாம் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. நல்ல தெரிஞ்சவங்க கிட்ட தான் வந்து அந்த பேர்டை நான் எடுத்தேன். இது வந்து ஒரு ஃபவுல் பிளே, அதாவது வேணுன்னே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்கிட்ட வந்து அந்த டைம்ல வந்து நல்லாவே ப்ரீட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரீடிங்கை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன இது பண்ணாங்கன்னு தெரியல. அந்த செல்ஃபிஷோட இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபவுல் பிளே வந்து எனக்கு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்கிட்ட இருந்த டோட்டல் செட்டப், அதாவது என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பேர்ட்ஸும் வந்து அந்த டைம்ல வந்து அடி வாங்கிடுச்சு. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 4லேருந்து 5 ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இதே மாதிரி நடந்திருக்கு. அதனால நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் யாருக்கும் இனிமேல் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடக்கக்கூடாது. அந்த ஒரு கேரிங்கால தான் இந்த வீடியோவை நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சுக்கணும், இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்கு தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த வீடியோவை போடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க பேர்ட்ஸை பிளட் டெஸ்ட் கூட அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் லெபார்டரி டெஸ்ட், இந்த கிளினிக்கல் எவாலுவேஷன் சொல்லக்கூடிய நிறைய டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க கிட்ட இருக்க பேர்ட்ஸ், அதாவது பெரிய பறவைகள்லாம் சில பேர் வாங்கியிருப்பாங்க. அந்த பேர்ட்ஸை வந்து நிறைய பேர் டெஸ்ட்டுக்கெலாம் அனுப்பி அந்த மாதிரிலாம் நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இழப்பை வந்து யாராலையும் தாங்க முடியாது. ஏன்னா நல்லா போயிட்டு இருக்கோம். இந்த டைமில் வந்து ஏதாவது ஒரு இழப்பு வந்துச்சுன்னா நம்ம மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை எண்ணி தான் வந்து நிறைய பேர் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சில விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. இந்த குவாரண்டைன் ப்ராசஸ்ன்றது இதான். பேர்ட்ஸை வந்து தனிமைப்படுத்தி வைக்கணும் ஒரு 30லேருந்து 60 நாள் வரைக்கும். நமக்கு வந்து அந்த பறவை வந்து நல்லா இருக்குன்ட்டு நம்ம மனசு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அதை வந்து தனிமைப்படுத்தி வைக்கிறது நல்லது. இன்கேஸ் நடுவில் ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துச்சுன்னா அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அதை க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய செட்டப்பில் அந்த பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து விடலாம். குவாரண்டைன்ன்றது என்னன்னா புதுசாக வாங்குற பறவையை தனிமைப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கக்கூடிய செட்டப்பில் கொண்டு வந்து விடுறது தான் குவாரண்டைன் என்ற ஒரு ப்ராசஸ். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். இன்னும் சில டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராம் பேர்ட்ஸ் ஃபார்ம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.